தும்பல் பிரச்சனைக்கு பாகற்காய் இலை, எலுமிச்சை இலை, வேப்பிலை, மஞ்சள், சாமந்தி பூ, இஞ்சி போன்றவை மருந்தாகிறது. பாகற்காய் இலையை பயன்படுத்தி தும்மலை போக்கும் மருந்தை தயாரிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவிற்கு பாகற்காய் இலைகளை எடுத்து நன்றாக சுத்தப்படுத்தவும். பின்னர் பாகற்காய் இலையில் நீர் ஊற்றி சுமார் 2 மணி நேரம் ஊற வைத்து, பின்னர் இலைகளை வடிகட்டி தண்ணீரை தினமும் ஒருவேளை குடித்து வர தும்மல் கட்டுப்படும். பல்வேறு நன்மைகளை கொண்டது பாகற்காய் கொடி. இதன் காய், இலைகளில் அற்புத மருத்துவ குணங்கள் உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. ஒவ்வாமை, தொற்று ஆகியவற்றால் வரும் தும்பலுக்கு மருந்தாகிறது. தலையில் நீரேற்றம், நெஞ்சக சளி போன்ற காரணங்களால் தும்பல் பிரச்சனை ஏற்படுகிறது. தும்பலுக்கு சாமந்தி பூ மருந்தாகிறது. சாமந்தி பூவுடன் இஞ்சி சேர்த்து தேநீராக்கி குடிப்பதால் தும்மல் பிரச்சனை சரியாகும். எலுமிச்சை இலையை பயன்படுத்தி தும்பலுக்கான மருந்தை தயாரிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சிறிது வேப்பிலை எடுக்கவும். இதனுடன் எலுமிச்சை இலை, சிறிது மஞ்சள் சேர்க்கவும். பின்னர் நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்து வரும் நிலையில் ஆவி பிடிப்பதால் தலை நீரேற்றம் குறைந்து தும்பல் கட்டுப்படும். இது நெஞ்சக சளியை கரைத்து தும்பல், இருமலை போக்குவதாக அமைகிறது. விராலி மஞ்சளை பயன்படுத்தி தும்பலை போக்கும் மருத்துவம் குறித்து பார்க்கலாம். தும்பல் பிரச்சனை இருக்கும்போது விராலி மஞ்சளை விளக்கின் நெருப்பில் காட்டும்போது வரும் புகையை நுகர்வதால் தும்பல் விலகும். எப்போது தும்பல் விலகி போகிறதோ அப்போது பல்வேறு நோய்களும் விலகி செல்கின்றன. எனவே இது போன்ற எளிய மருத்துவத்தை கொண்டு தும்பல் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம்.